ஜிகே சேனல் சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பிரச்சனைக்கும் எளிய முறையில் தீர்வு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதை தொடர்ந்து பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் புதுசாக போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் வீட்டில் இருந்தால் பணமழைதான் அப்படின்னு போட்டிருக்கோம். அது என்னன்னு பார்ப்போம் வாங்க. பல்லி சாதாரணமாக எல்லா வீட்டிலையும் இருக்கும். ஒரு சில வீட்டு குழந்தைங்க என்ன செய்கிறாங்கன்னா பல்லியை பார்த்து பயப்படுறாங்க. உடனே பெரியவங்க என்ன செய்கிறாங்கன்னா குழந்தைங்க பயப்படுது அப்படின்ற காரணத்தினால பல்லியை ஒன்று அடித்து கொன்னுடுறாங்க, இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியில் விரட்டிடுறாங்க. அது ரொம்ப தவறான செயல். நம்ம குழந்தைங்கக்கிட்ட சொல்லி கொடுக்கணும், இது ஒன்றும் இல்லைம்மா, அதுவும் ஒரு உயிரினம், அது ஒன்றும் செய்யாது, கீழே விழாது, நமக்கு அதனால் எந்த இதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி குழந்தைகளை பல்லியை பார்த்து பயப்படாமல் வைக்கணும். அது நம்ம கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒரு செயல். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பல்லியிலே கொஞ்சம் பெரிய சைஸ் பல்லி பார்த்துருப்பீங்க. அதை பணப்பல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பல்லி இருக்க வீட்டில் பணத்துக்கு பஞ்சமே இருக்காது, சந்தோஷத்துக்கும் பஞ்சம் இருக்காது. அந்த பல்லி பொதுவாக எங்கே இருந்தால் ரொம்ப நல்லதுன்னா, நம்ம வீட்டு பீரோவுக்கு பின்னாடி இருந்ததுன்னா அந்த வீட்டு பீரோவில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். இல்லைன்ற சொல் அந்த வீட்டில் இருக்கையே செய்யாது. அந்த வீட்டில் பணமழைன்றது கரெக்டாக இருக்கும். அடுத்து சாமி பூஜை ரூமில், சாமி படத்துக்கு பின்னாடியோ பூஜை ரூம்லேயோ இருந்ததுன்னா அந்த வீட்டில் தெய்வ கடாட்சம் நிறைஞ்சு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அந்த வீட்டுக்கு எந்த தீங்கும் நேராது. அதனால் பல்லியை பார்த்து பயப்படாதீங்க. பீரோல் பின்னாடியோ நம்மள சாமி படத்துக்கு பக்கத்துலேயோ அந்த பல்லி இருந்ததுன்னா உங்கள் வீட்லேயும் பணமழை தான்.